சண்டே மார்னிங் பாப்பா அவங்களுக்கு எப்பவுமே இருமல் சளிக்கு சண்டே தான் மருந்து கொடுப்பேன். இந்த டைம் மருந்து கொடுக்க வேண்டாம், தூதுவளை தோசை அரைச்சிக்கலான்ட்டு பறிச்சிட்டு வந்தேன். பாப்பா நான் க்ளீன் பண்ணுறேன் கொடுங்கம்மான்னு உட்காந்து கட் பண்ணிட்டு இருந்தா. நல்லா நீட்டாகவே கட் பண்ணியிருந்தா. அதுக்குள்ளே அத்தை நான் இட்லி சாம்பார் செஞ்சுட்டேன், சமைக்க வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை அப்படியே சட்னியாக அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பச்சை மிளகா வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு இலையும் வதக்கிட்டு திருவுண தேங்காய் புளி உப்பு போட்டு வதக்கி அரைச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களுமே நம்ம என்ன கொடுக்குறோன்னு தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. இருமலுக்கு ரொம்பவே நல்லது. வீக்லி ஒன்ஸ் நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். மதியத்துக்கு நான் மொகலாய் ஸ்டைல் மட்டன் குருமா தான் செஞ்சுருந்தேன். தக்காளியே யூஸ் பண்ணாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் காரமும் அதிகமாக இல்லாத ஒரு குருமா. நான் சமைச்சிட்டு வரக்குள்ளே சின்ன பாப்பா வீடெல்லாம் கூட்டி வச்சுருந்தாங்க. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கூட்டி இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு சாப்பிட்டாச்சு. இந்த குருமா நான் செப்பரேட் வீடியோ போடுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.